எர்டிகா டீசல். சப்போஸ் நீங்கள் வண்டி ஓட்டும்போது இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு சவுண்ட் வந்ததுன்னா வண்டியை உடனே நிறுத்திடுங்க. அப்படியே மீறி ஓட்டினீங்கன்னா இன்ஜின் பிளாக்கு உடஞ்சி போயிடும். இது வந்து 100% மெக்கானிக்கல் ப்ராப்ளம் தான். எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ செக் இன்ஜின் லைட்டு எந்த வார்னிங் லைட்ஸுமே எரியல. எலக்ட்ரிக்கலில் ப்ராப்ளமாக இருந்தால் வார்னிங் லைட்ஸ் எரியும். சில பேர் இது வந்து டைமிங் சைன் சவுண்டுன்னு கூட சொல்லுவாங்க, அதிலேருந்து கூட வரலாம். ஆனால் டைமிங் சைன்லேருந்து இவ்வளோ அதிகமாக வராது. இது கனெக்டராட்லேருந்து சவுண்ட் வருது. ஓகே, நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜின் டிஸ்மேண்டில் பண்ணியாச்சு. என்ன ஆயிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். என்ன கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு, அந்த சவுண்டுக்கான காரணம் என்னன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த பிஸ்டன் பாருங்கள், சரிங்களா? இதை பாருங்கள், இதனோட ஆக்ஷன் பாருங்கள். இது எவ்வளோ ஆகுதோ அதேமாதிரி சேம் இது ஆகணும். இது ஆகலை. கிராங்க் ஷாஃப்டில் அவ்வளோ ப்ளே ஆகிட்டு போயிருக்கு. கிராங்க் ஷாஃப்ட் சீஸ் ஆனதுனால தான் இந்த கம்ப்ளைண்ட். இதுதான் இன்ஜினோட கிராங்க் ஷாஃப்ட்டு. இந்த 2வது சிலிண்டரோட தான் போயிடுச்சு, சீஸ் ஆகிருக்கு. சரிங்களா? அவ்வளோ 6 நாள் ஆடலை. இந்த பிறகு இதனால தான் அந்த சவுண்டு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வண்டியில் சவுண்ட் வந்தால் நீங்களும் ஓட்டாதீங்க, இங்கிட்ட ஸ்டாப் பண்ணுறங்க. அதே மாரி ஓட்டினீங்கன்னா இது என்ன ஆகும், ஒரு ஸ்டேஜில் பிடிச்சிட்டு இந்த சென்டரில் வர பிஸ்டன் வந்து உடச்சி இங்கே பாடியவே, இந்த மொத்த பாடியவே உடச்சிடும். இன்ஜின் போய் வந்துருச்சு, பார்த்துக்கோங்க. நான் அவன மாதிரி ஆகல, எவிடன்ஸ் இதெல்லாம். 2வது சிலிண்ட்ரு இருப்பா, அப்படியே இருப்பா. இந்த பிளே இருக்கலாம், சும்மா மைனூட்டு. அது பார்த்தீங்களா, இவ்வளோ பிளே இருந்துச்சு. இதில் இந்த சைடு இருந்துச்சு, இதில் பாருங்க இல்லை. ஓகே, அங்கே இருக்குது ஹெட்டு. அந்த பேப்பர் சுற்றி வச்சுருக்குல்ல, அதான் ஹெட்டு. ஓகே, இப்போ
எந்த சவுண்டும் இல்லை. நல்லா இருக்கு வண்டி கம்ப்ளீட். இன்னும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும்.